கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ராட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக அவங்க ஆதரவு வந்து தாங்க. நட்சத்திரா வந்து கண்மொழிக்கிறாங்க. தலையிலலாம் காயெல்லாம் இருக்கு போல இருக்குது. அப்பான்னு பார்த்து திங்க் பண்ணுறாங்க. திருப்பியும் வந்து நம்ம அபிராமி அம்மா வீட்டுக்குள்ளே போகணும். என்ன பண்ணலாம்? ஏதாவது ஒன்று சதி வேலை பண்ணி ஆகணும். எந்த இடத்துலேருந்து ஆரம்பித்தோமோ அதே மாதிரி தான் கார்த்தி வாழ்க்கைக்குள்ளே நம்ம போய் ஆகணுங்கிற மாதிரி முடிவெடுக்கிறாங்க. அபிராமி அம்மா சொல்லிட்டா நிச்சயம் கார்த்தியால் எதுவும் சொல்ல முடியாது. அபிராமி அம்மா மனசை கலைக்கணுங்கிற மாதிரி அதிரடியாக யோசிச்சுட்டு இருக்காங்க நட்சத்திரா. சரி, ஐஸ்வர்யாவுக்கு ஃபோன் அடித்து சொல்லுவோன்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம நட்சத்திரா. என்னது புது நம்பர்லேருந்து கால் வருது, எடுக்கலாமே நம்மன்னு யோசிக்கிறாங்க. சரி வந்து அட்டன் பண்ணுறாங்க. நான் தான்க்கா நட்சத்திரா பேசுனேன், உங்கள் தங்கச்சி. என்னது ஏன் தங்கச்சியா? நீ பண்ணுற கேடித்தனமான வேலையில் நானும் வந்து மாட்டியிருப்பேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் உங்களை மாட்டி விடாமல் இருந்தேன்ல. இப்போ கூட ஒன்றும் இல்லை, நான் 2-3 மணி நேரத்தில் வந்து கண்ணை மூடிடுவேண்ணா. நீங்கள் ஏதாவது சொல்லி வந்து அபிராமி அம்மாவை என்னை பார்க்குறதுக்கு வந்து உதவி பண்ணுங்கள். சரி, நான் உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அபிராமி அம்மாட்ட வந்து பேசலான்னு சொல்லிட்டு போகிறாங்க ஐஸ்வர்யா. நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். நட்சத்திராவுக்கு வந்து ரொம்ப உடம்பு இல்லையா, நம்ம ஒரு 8 பார்த்துட்டு வந்துடலாமா? ஒன்று மீனாட்சி வந்து கடுப்பாயிட்டாங்க. எதுக்கு வந்து இவன் அவளை பார்க்கணும்? கார்த்தி வந்து கஷ்டப்பட்டு அவள் கேடித்தனமான வேலை எல்லாத்தையும் நிரூபித்து தீபா நல்லவங்கிற மாதிரி காட்டியிருக்கா. அப்படி இருக்க சூழ்நிலை அவளெல்லாம் பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. கடைசி நேரத்தில் அவள் நம்மளை தான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றா. அப்படின்னா நீ இன்னமும் அவள் கூட காண்டாக்டில் தான் இருக்கியா? நான் காண்டாக்ட்லாம் இல்லை, எனக்கு தான் முதல்ல வந்து ஃபோன் அடித்தா. நான் என்ன பண்ணுறேன்னு தெரில, அதனால தான். போகணுமா வேணாமா நீங்களே முடிவு எடுத்துக்கோங்க. ஆனால் நட்சத்திரா மேலே நீங்கள் எவ்வளோ அன்பாக பாசமாக வந்து இருந்தீங்க. அவங்கள தானே கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சிங்க கார்த்திக்கு. ஒரு வேளை கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சிருந்தா அவள் எவ்வளோ தப்பான பொண்ணாக இருந்தாலும் கடைசி நேரத்தில் நீங்கள் பார்க்க மாட்டீங்களா அத்தைங்கிற மாதிரி அன்பாக பாசமாக பேசுகிற மாதிரி நடிக்கிறாங்க நம்ம ஐஸ்வர்யா. இதை கேட்டோன்னு வந்து அபிராமி அம்மா லைட்டாக வந்து செக் ஆகிட்டாங்க. சரி போய் பார்ப்போம். அத்தை, தேவையில்லாத காரியம் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் போய் பார்க்குறனால என்ன கார்த்திக் வந்து அவளை கல்யாணம் பண்ணி வைக்க போகிறீங்களா, இல்லை திருப்பி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர போகிறீங்களா? கடைசி ஆசை வந்து சொல்கிறா. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் போய் பார்க்கலான்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல அபிராமி அம்மாவும் ஐஸ்வர்யா வராங்க. அத்தை, எனக்கு ஒரே ஒரு ஆசை தான். நான் வந்து தப்பு பண்ணியிருக்கலாம். எதுக்காக தப்பு பண்ணியிருந்தேன்? கார்த்திக்கு மனைவி ஆகணும்னு நினச்சி தான். அது இந்த ஜென்மத்தில் நடக்குமோ நடக்காதோ டாக்டர் வந்து செக் பண்ணி சொல்லிட்டாங்க. இன்னும் 2 மணி நேரத்தில் நான் கண்ண முடியணுன்னு. அதுக்குள்ளே கார்த்தி மடியிலேயே வந்து என் உயிர் போட்டுங்கிற மாதிரி ரொம்ப ஃப்ரீயாக எமோஷனலாக வந்து நடிக்கிறாங்க அந்த இடத்துல. இதெல்லாம் உண்மைன்னு சொல்லிட்டு கார்த்தி நீ ஊருக்கு வாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம அபிராமி அம்மா. என்னம்மா ஆச்சு? அபிராமி அம்மா வந்து நட்சத்திரா சொன்ன அத்தனை விஷயத்தையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. அவள் தான் சரியான கேடியாச்சு. திருப்பியும் பல எப்படி வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்பட்டுட்டு இருப்பா. இதை அவள் போக்கிலேயே வந்து காலி பண்ணணும்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட வந்து ரகசியமாக பேசுகிறாங்க நம்ம கார்த்தி. சரி சார், நீங்கள் சொன்ன மாதிரி சிறப்பாக வந்து செஞ்சிடலாம். அவங்க இவ்வளோ பெரிய கேடியா, எனக்கு தெரியாமல் போச்சுங்கிற மாதிரி டாக்டர் வந்து பேசுகிறாங்க. கார்த்தி வந்துடுறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து கார்த்தி வந்துட்டிங்களா? நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணுன்னு ரொம்ப நாள் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ தான் அந்த சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் கிடச்சிருக்கு. என்னை மன்னிச்சிருங்க அபிராமி அம்மா, நீங்களும் என்னை மன்னிச்சிருங்க. இன்னும் 2 மணி நேரம் தான் இருக்க போகிறேன். இனிமேல் போய் சொல்லி என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப கரெக்டாக டாக்டர் வராங்க. அவங்க முடியாத மாதிரி நடிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம நட்சத்திரா. வேறு லெவலில் மாஸ் பண்ணியிருந்தாங்க. கார்த்தி வந்து இது எல்லா சூழ்ச்சியும் கண்டுபிடிச்சி இப்போ பார் டாக்டர் வந்து உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறாங்க நட்சத்திரா. என்கிட்டயே உன் விளையாட்டை வந்து காட்டுறியா? திருப்பி என் வீட்டுக்குள்ளே வரணும், எங்கள் அம்மா ஏமாற்றி திருப்பி என் மனைவி ஆகணும்னு நினச்சி திட்டம் போட்டுட்ருக்கேன். இப்போ பார் உனக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. டாக்டர் வந்து செக் பண்ணுறாங்க. கார்த்தி சொல்கிறபடியே பேசுகிறாங்க. இன்னும் 2-3 மணி நேரத்தில் நீங்கள் போக போகிறீங்கன்னு நினச்சாதான் எனக்கே வந்து சோகமாக இருக்கா அப்படின்னு சொன்னோன்னா அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருது. அச்சோ, நான் ஃப்ளோவால் வந்து போய் சொன்னதுனால தான் இவங்கெல்லாம் எல்லோரும் வந்து என்னை வந்து பார்ப்பாங்கன்னு சொல்லி சொன்னால் என்ன இது டாக்டர் எல்லாம் உண்மைன்னு சொல்கிறாங்க. எதனால் அப்படின்னு கேட்குறாங்க நம்ம கார்த்தி. இவங்க மேலேருந்து வந்து உணர்ச்சி வசப்பட்டு வந்து குதிச்சிட்டாங்க. அப்படி இருக்க சூழ்நிலை இவங்களுக்கு தலைக்கு போகிற ரத்த ஓட்டத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இவங்க வாழ்க்கையே முடிய போகுது அப்படின்னு நம்ம டாக்டர் வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியா இவ்வளோ நேரம் வந்து பர்ஃபார்ம் பண்ணவங்க என்ன டாக்டர் சொன்னீங்க, நான் போகிறேனாங்கிற மாதிரி அந்த இடத்துல எமோஷனலாக வந்து பேசுகிறாங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா இருக்கேன், திருப்பி செக் பண்ணுங்கள், என்ன எப்படி இருந்தாலும் காப்பாற்றுங்கன்னு சொல்லி கதறாங்க, அழுகுறாங்க அந்த இடத்துல. பார்த்தீங்களா, கடைசி நேரத்தில் போகிறான்னு தெரிஞ்சு இவ்வளோ நேரம் எமோஷனலாக இருந்தா, ஆனால் இப்போ இப்படி ஆயிடுச்சு. அம்மா, இதுவும் இவங்களோட வேஷம்தாம்மா. நம்ம வீட்டுக்கு வரணும் தான் ட்ராமா ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. கடைசி நேரத்தில் கூட இவங்களை ஏமாற்றணும்னு பார்க்குறாங்களே, இவங்கள தான் நம்புவீங்களா? அப்போனா இது எல்லாம் என்ன? அவங்க வேஷம் போட்டாங்க. அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே டாக்டர் வச்சு நானும் பேசினேன். கடைசியில் வந்து அவங்க போய் தான் சொல்லியிருக்காங்கன்னு எனக்கு தெரிஞ்சிச்சுமா. இன்னமும் வந்து யாரை நம்பணுமோ அவங்கள நம்ப மாட்டேங்கிறீங்க. யாரை நம்பக்கூடாதோ அவங்கள கூட நம்பிட்டு இது மாதிரி வரீங்க. ஐஸ்வர்யா வந்து சொன்னாங்கன்னா உங்களுக்கு எங்கே போச்சுமா புத்தி? நீங்கள் எதுக்கு இங்கே வரீங்க? நீங்கள் ரொம்ப தப்பு பண்ணுறீங்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே என்ன கார்த்தி இப்படி சொல்கிற? கடைசி நேரத்தில் வந்து இவ தப்பு பண்ணியிருக்கா, இருந்தாலும் மன்னிச்சிட்டேன். இவங்க தப்பு பண்ணியிருக்காங்க, ஆனால் தெரிஞ்சிருந்து மன்னிக்கிறதுக்கு மனசு வருது. ஆனால் சில பேர் தப்பே பண்ணல, ஆனால் அவங்கள மன்னிக்க அவங்களுக்கு மனசு வராதாங்கிற மாதிரி தீபாவை தான் மனசில் வச்சுட்டு பேசுகிறாங்க.
அப்போன்னு பார்த்து அபிராமி அம்மா யோசிக்கிறாங்க. என்ன இவன் தீபாக்காவை பேசுகிற மாதிரியே தெரியுதே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த இடத்துல ரொம்ப ஐஸ்வர்யாக்காக வந்து பாட்டப்படுறாங்க. இவளால் தான் இப்போ இந்த சூழ்நிலை ஆயிடுச்சுங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க அபிராமி அம்மா.